Hey guys, welcome back. So இந்த வீடியோல ஒரு புது செக்மெண்ட் தான் பார்க்க போறோம். இல்ல ஒரு புது சீரிஸ்னே சொல்லிக்கலாம். பட்ஜெட் PC build for gaming and video editing. இதுல நிறைய கேட்டகரி இருக்கு. பட்ஜெட் வச்சு நான் பிரிச்சிருக்கேன். Under 25,000, 30,000, 40,000, 50,000, 60 and 70, 80 இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோவில் ஒரு அண்டர் 25,000ல பெஸ்ட் கேமிங் அண்ட் வீடியோ எடிட்டிங்கும் சேர்த்து ஒரு பிசி பில்டை தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு லைவாக பிசி பில்ட் பண்ணி காட்ட போகிறது இல்லை, பிகாஸ் என்கிட்ட அந்த அளவுக்கு காம்பனண்ட் இல்லை, ப்ளஸ் அதை வாங்குற அளவுக்கு அமௌண்ட்டும் கிடையாது. ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த அண்டர் 25,000ல என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் இந்த பிசி பில்க்கு யூஸ் பண்ணுறது, அதுவும் பெஸ்ட்டாக என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணலாம் வித் ப்ரைஸ் டேகோட நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறது கிட்டத்தட்ட யூடியூப்ல ஒரு 10ல இருந்து ஒரு 15 வீடியோ வரைக்கும் நான் பார்த்திருப்பேன், எல்லாமே ரெஃபரன்ஸ் எடுக்கிறதுக்காக, டீடைல்ஸை கலெக்ட் பண்றதுக்காக. ஸோ அந்த 15 வீடியோஸ்ல இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோல இருக்கும். ஸோ அதனால நீங்க போயிட்டு தனியா வந்து அந்த 15 வீடியோஸ் 10 வீடியோஸ்லாம் பார்க்க வேணும்னு அவசியமே இல்லை, பிகாஸ் அது எல்லாமே இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான முக்கியமான ரீசனும் இதுதான். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அண்ட் இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐகானை நீங்க சேர்த்து பிரஸ் பண்ணி விட்டாதான் நம்ம சேனல்ல புதுசா எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனே வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அண்டர் 25,000ல நம்மளால கேமிங்க்கும் வீடியோ எடிட்டிங்கும் ஒரு பிசி பில்ட் பண்ண முடியுமா, சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அண்ட் ஒரு பிகினர்ஸ் லெவலுக்குலாம் ஒரு பெஸ்ட்டான பிசி பில்ட்னே சொல்லலாம். ப்ளஸ் நான் கேம் வந்து அதிகமாக விளையாடுவேன் அண்ட் என்கிட்ட வந்து பட்ஜெட் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு 25,000 தான் என்னால் போட முடியும். ப்ளஸ் நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு பிசி வேணும் அண்ட் பட்ஜெட்டும் என்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை, ஒரு 25,000 தான் என்னால் போட முடியும் அதிகபட்சமாக. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த பிசி பில்ட் ஒரு பிகினர் லெவலுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய பிசியாக தான் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த பிசில நம்ம என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ப்ராசஸரை AMD தான் சூஸ் பண்ண போறேன். AMD பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில ப்ராசஸர் அவைலபிளா இருக்கும். ஒன்னு பார்த்தீங்கன்னா வெறும் CPU, அது பார்த்தீங்கன்னா வெறும் ப்ராசஸிங் மட்டும் தான் பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ACPU அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த டைப் ஆஃப் CPUல உங்களுக்கு இன்பில்ட்டா கிராஃபிக்ஸும் வந்துடும். ஸோ அதனால நீங்க செப்பரேட்டா கிராஃபிக்ஸ் கார்டு தனியாக வாங்கணும்னு அவசியமே இருக்காது. ஸோ அதனால நான் செகண்ட் டைப் ஆஃப் கிராஃபிக்ஸ், அதாவது ACPU தான் யூஸ் பண்ண போறேன். இன்பில்ட்டா கிராஃபிக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸர். நம்ம பண்ண போற பில்ட் ரெண்டு டைப்ல இருக்க போது. ஒன்னு பாத்தீங்கன்னா பிகினர் லெவல் 1 அண்ட் லெவல் 2. இதுல லெவல் 1ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காம்பனன்ட்மே சேர்த்து உங்களுக்கு அண்டர் 25,000லயே வந்துரும். தென் லெவல் 2ன்னு பாத்தீங்கன்னா லெவல் 1 விட உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஸ்பீட் வைஸும் நல்லாவே இருக்கும். பிளஸ் பட்ஜெட் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இதுல உங்களுடைய நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம், லெவல் 1க்கு போகணுமா இல்ல லெவல் 2க்கு போகணுமான்னு. நான் ஓவராலா இதுல யூஸ் பண்ணக்கூடிய காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா நான் சொல்லிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் மதர் போர்டு. ஸோ மதர் போர்டில் நம்ம சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ASUS Prime A320MK அப்படின்ற ஒரு மாடல். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட்டான ஒரு பெஸ்ட்டான ஒரு மாடல்னு சொல்லிக்கலாம். இந்த ப்ராசஸர் Ryzenோட ஃபர்ஸ்ட் ஜென், செகண்ட் ஜென், தேர்ட் ஜென் வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிக்கும். ப்ளஸ் ACPU சப்போர்ட் பண்ணும். ஐ மீன் ப்ராசஸர் வித் இன்பில்ட் கிராஃபிக்ஸை வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த போர்டில் உங்களுக்கு LED லைட்டிங்லாம் இருக்குது. ப்ளஸ் மியூசிக் ஏற்ற மாதிரி LEDஸ்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தென் ரேம் ஸ்லாட்னு பார்த்தீங்கன்னா DDR4 வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக 3200 mAh உள்ள ரேம்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த போர்டில் 2 ஸ்லாட் தான் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு அதிகபட்சமாக 32 GB வரைக்கும் தான் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். தென் M.1 சப்போர்ட் இருக்கு. தென் SATA 6 GB per second வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீட் தரும். USB 3.0 சப்போர்ட், இந்த மாதிரி இன்னும் அடிஷனல் நிறையவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த போர்டில் உங்களுக்கு நிறைய ப்ரொடெக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா காம்போனன்ட்ஸ்க்குமே ஹார்ட்வேர் ப்ரொடெக்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லிக்கலாம். அண்ட் இந்த போர்டில் இன்னும் நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. பொறுமையாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பேஜோட லிங்க் தரேன், கிளிக் பண்ணி போய் செக் பண்ணி பாருங்க. இந்த போர்டோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,500 rupees தான் வரும். ரொம்ப பட்ஜெட்டான ஒரு மதர் போர்டுன்னு சொல்லிக்கலாம். லெவல் 1 சூஸ் பண்றவங்க இந்த போர்டை சூஸ் பண்ணலாம். தென் இதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகாபைட்லேருந்து B450M DS3H அப்படின்ற ஒரு மாடல். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸான லேட்டஸ்டான போர்டுன்னு வந்து சொல்லிக்கலாம். 320 விட கொஞ்சம் அட்வான்ஸ்னு சொல்லிக்கலாம். அண்ட் இதில் அடிஷனலாக இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போர்டோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,700 rupees கிட்ட வரும். ஆன்லைனில் மல்டிபிளேயர் கேம்ஸ்லாம் நிறைய விளையாடுறவங்க இந்த போர்டில் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். ரியல்டெக் GBE LAN சப்போர்ட்லாம் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு இன்டர்நெட் ஸ்பீட்லாம் ரொம்ப லேக் இல்லாமல் ஒரு நல்லாவே வந்து எடுத்து கொடுக்கும். அண்ட் போர்டில் உங்களுக்கு 4 ரேம் ஸ்லாட் இருக்குது. அதனால அதிகபட்சமாக நீங்கள் 64 GB வரைக்கும் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். தென் AMD Ryzenல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜென், செகண்ட் ஜென், தேர்ட் ஜென் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். வித் VGA கிராஃபிக்ஸ் சப்போர்ட்டை விட லெவல் 2 பில் போகிறவங்க இந்த போர்டை வந்து சூஸ் பண்ணலாம். போர்டில் நம்ம 2 மாடல் பார்த்து வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் மாடல்ஸ்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், இந்த 2 மட்டும் இப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். தென் நம்ம யூஸ் பண்ண போகிற ப்ராசஸர் ஆல்ரெடி சொல்லிட்டேன், AMD ப்ராசஸர் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஒரு லெவல் 1க்கு
நமக்கு அண்டர் 25,000 வரப்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா AMD Ryzen 3 2200G வித் Radeon Vega 8 கிராஃபிக்ஸோட இருக்கு. இந்த ப்ராசஸோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தனியாக கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதுலேயே இன்பில்ட்டாக கிராஃபிக்ஸும் இருக்கு. இன்பில்ட் கிராஃபிக்ஸ் எல்லாமே கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், அதாவது ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். பட் இதில் இருக்கக்கூடிய Vega 8 கிராஃபிக்ஸை வச்சு நீங்கள் GTA 5 கேமை கூட நல்லாவே ரன் பண்ணலாம் லேக் இல்லாமல். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராசஸர் இது. அதுவும் இந்த பட்ஜெட்க்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான ப்ராசஸர் வேற எதுவும் கிடைக்காது. ஸோ அதனால தான் நம்ம இது சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த AMD Ryzen 3 2200G உடைய பிரைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,000 ஆர் 5,900 அந்த சம்திங்ல உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் இதெல்லாம் ஆன்லைனில் கொஞ்சம் பிரைஸ் அதிகமாக தான் இருக்கும். இதே நீங்கள் ஆஃப்லைன் அதாவது லோக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா பிரைஸ் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். இந்த ப்ராசஸோடைய மெயின் ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 கோர் 4 த்ரெட் உள்ள ஒரு ப்ராசஸர் தான். அண்ட் இதோடைய GPU கோர்னு பார்த்தீங்கன்னா 8 கோர் வந்து இருக்கு. இதில் கொடுத்துருக்க Vega 8 GPUக்கு உங்களுக்கு செப்பரேட்டாக 2 GB வரைக்கும் மெமரி இருக்கு. இதோடைய பேஸ் கிளாக் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா 3.5 GHz அண்ட் மேக்ஸிமம் கிளாக் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா அப் டு 3.7 GHz வரைக்கும் போகும். சிப்செட்டோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா 14 நானோமீட்டர்ல பில்ட் பண்ணது. 46 வாட் டு 65 வாட் வரைக்கும் பவர் கன்சப்ஷன் எடுத்துக்கும். இந்த ப்ராசஸர் பத்தி இன்னும் டீடைலா நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பேஜோட லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி போய் பாத்துங்க. இப்போ நம்ம பார்த்தது Ryzen 2nd gen ப்ராசஸர். ஸோ இதுக்கு அடுத்து வேற ஏதாவது சாய்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா Ryzenலே 3rd gen அதாவது லேட்டஸ்டா வந்த ஜென் ப்ராசஸர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா Ryzen 3 3200G அண்ட் இதுலயும் Vega 8 கிராஃபிக்ஸ் கார்டு இன்பில்ட்டாவே இருக்கு. இது லேட்டஸ்ட் ஜென் ப்ராசஸர்ன்றதுனால இந்த பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த 2200G விட இந்த 3200G உங்களுக்கு ஒரு 10% கிட்ட நல்லாவே பெர்ஃபார்மன்ஸை பூஸ்ட் அப் பண்ணி தரும். அண்ட் இதுவும் சேம் 4 கோர் 4 த்ரெட் உள்ள ப்ராசஸர் தான். GPU 8 கோர் தான். அண்ட் பேஸ் கிளாக் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா 3.6 GHz மேக்ஸிமம் அப் டு 4.0 GHz வரைக்கும் த்ராட்டல் பண்ணிக்க முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்ததுல உங்களுக்கு அதிகபட்சமாவே 3.7 GHz வரைக்கும் தான் த்ராட்டல் பண்ணிக்க முடியும். பட் இந்த லேட்டஸ்ட் 3200G அதிகபட்சமா 4.0 GHz வரைக்கும் த்ராட்டல் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் நல்லாவே தரும். அண்ட் இந்த சிப்செட்டோட ஆர்கிடெக்ட் பார்த்தீங்கன்னா 12 நானோமீட்டர்ல பில்ட் பண்ணுது. ஸோ அதனால பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டோம். பர்ஃபார்மன்ஸ் வைஸும் நல்லாவே இருக்கும். அண்ட் இந்த Ryzen 3 3200G உடைய பிரைஸ்னு பார்த்தீங்கன்னா 7,700 rupees கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். லோக்கல் ஷாப்ல இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கலாம். ஸோ இப்போ நம்ம மதர் போர்ட் சூஸ் பண்ணியாச்சு அண்ட் அதுக்கேற்ற ப்ராசஸரும் வந்து சூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற ரேம் லெவல் 1க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8GB போதுமானது. அண்டர் 25 கேட்டகரின்னு வரதுனால 8GB தாராளமா இருக்கும். ஸோ அதனால கிராஸ்ஹேரோட 8GB DDR4 RAM வந்து யூஸ் பண்ண போறோம். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 3000 MHz. இதோட பிரைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,800 rupees கிட்ட வரும். இது லோக்கல் ஷாப்ல உங்களுக்கு 3,500க்கே கிடைக்கும். இல்ல எனக்கு 8GB பத்தாதுன்னு நினைக்கிறவங்க நீங்க 16GBக்கு போகலாம். ஸோ அதே கிராஸ்ஹேர்ல 16GB அதே 3000 MHz உள்ள ஒரு RAM கிட் பார்த்தீங்கன்னா 6,800 rupees கிடைக்கும். ஸோ இது நீங்க லோக்கல் ஷாப்ல வந்தீங்கன்னா 6,500ல உங்களுக்கு கிடைக்கும். தென் SSD. ஸோ நம்ம யூஸ் பண்ண போறது 240GB SSD தான் வந்து யூஸ் பண்ண போறோம். WD பிராண்ட்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3,100 இல்ல 3,000 கிடைக்கும். 240GB ஒரு பேசிக்கான லெவலுக்கு போதுமானது. இல்லை எனக்கு 240GBலாம் பத்தாது 500GB வேணும்னா நீங்கள் அடிஷனலாக வாங்கிக்கலாம். என்ன காஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து தான். நெக்ஸ்ட் ஹார்ட் டிரைவ்னு வரப்போ லெவல் 1க்கு நீங்கள் 500GB ஹார்ட் டிஸ்க் வந்து போட்டுக்கலாம். ஸோ அது உங்களுடைய நீட்ஸை பொறுத்து தான். அந்த அண்டர் 25 பட்ஜெட்டுக்குள்ளே வரதுனால நம்ம 500GB வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,600 rupees தான். இல்லை எனக்கு 500GBலாம் பத்தாது இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1TB வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 1TB உடைய ஹார்ட் டிஸ்கோடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 3,100 rupees இல்லை 3,000ல உங்களுக்கு கிடைக்கும். ஃபைனலாக நம்ம சூஸ் பண்ண எல்லா காம்பனன்ட்ஸ்க்கும் பவர் சப்ளை கொடுக்கணும்ல. ஸோ பவர் சப்ளை 450 வாட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். காசர் பிராண்டோடது. ஸோ இதோடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,700 rupeesல உங்களுக்கு கிடைக்கும். தென் இது எல்லாமே அசம்பிள் பண்ணுறதுக்கு கேபினெட் வேணும்ல. ஸோ கேபினெட்னு வரப்போ உங்களுடைய பட்ஜெட்டுக்கும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கேபினெட்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்து வச்சது சிப்ட்ரானிக்ஸ்லேருந்து பிளைன் RGB கேபினெட் தான். ஸோ இது பார்க்குறதுக்கு லுக் வைஸும் நல்லாவே இருக்கும், குவாலிட்டியும் நல்லாவே இருந்தது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த கேபினெட்டோடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,000 rupees. இல்லை உங்களுக்கு டெம்பர் கிளாஸ் சைட்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் உள்ள இருக்க காம்பனண்ட்டுக்கு RGB லைட்டிங்லாம் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னும் நல்லாவே இருக்கும். ஃப்ரண்ட் சைட்லேயும் உங்களுக்கு RGB லைட் இருக்குது. ஸோ இன்னும் பட்ஜெட்டாக போனால் அதுக்கும் நிறைய கேபினெட்லாம் இருக்குது. ஸோ 2,500 rupeesக்கே உங்களுக்கு கேபினெட்லாம் இருக்கும். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். கேபினெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பட்ஜெட் ப்ளஸ் உங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் காம்பனன்ட்ஸ். நம்ம இந்த PC பில்டுக்கு எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ண போகிறதில்ல. எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டும் தேவையில்லை. ஸோ அது எல்லாமே இருக்கக்கூடிய இன்பில்ட்டான ஒரு ப்ராசஸர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ACPU. ஸோ அதனால நீங்கள் எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் கார்டு தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் தேவைப்பட்டுச்சுன்னா அப்கிரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கிராஃபிக்ஸ் கார்டெலாம் உங்களுக்கு ஒரு 12,000லேருந்து 14,000 நிறையா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதில் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம் ஃபியூச்சரில் உங்களுக்கு அப்கிரேட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா. ஸோ இப்போ நம்ம பார்த்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே நம்ம அசம்பிள் பண்ணி இதோடைய டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெவல் 1 அதாவது அண்டர் 25,000ல வரக்கூடிய PC பில்ட். இதில் நீங்கள் அதிகபட்சமாக RAM 32GB வரைக்கும் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராசஸர் Ryzen 3 2200G வந்து யூஸ் பண்ணுறோம். இதோடைய ப்ரைஸ் 6,000 rupees. தென் மதர் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த Asus Prime A3
320MK. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4500 rupees. Then RAM பார்த்தீங்கன்னா 8GB. இதோட பிரைஸ் 3800. Then SSD பார்த்தீங்கன்னா 240GB. இதோட பிரைஸ் 3000. ஹார்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா 500GB தான் போட்டிருக்கோம். 500GB போட்டால் தான் பட்ஜெட்ல வரும். இதோட பிரைஸ் 1600 rupees. Then பவர் சப்ளை 450 watt. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 rupees. Then கேபினெட்ல ஒரு 2500 rupeesல இருக்கக்கூடிய கேபினெட் போட்டோம்னா இதோட டோட்டல் பட்ஜெட் 24400 rupeesல பட்ஜெட் அடங்கிடும். ஸோ என்கிட்ட அதிகமாகவே 25000 தான் இருக்கு. அதுக்குள்ள ஒரு பிசி பில் பண்ணும். அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லெவல் 1 கேட்டகரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். தென் லெவல் 2 இதோட பட்ஜெட் முன்ன பின்ன இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதிகபட்சமா 34000 உங்களுக்கு இந்த பிசி பில் வந்துடும். RAM 64GB வரைக்கும் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். யூஸ் பண்ணிருக்க ப்ராசர் Ryzen 3 3200G. இதோட பிரைஸ் 7800. மதர் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செகண்டா பார்த்த ஜிகாபைட்டோட B450M DS3H அந்த போர்டு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6800 rupees. RAM பார்த்தீங்கன்னா 16GB வந்து யூஸ் பண்ணிருக்கோம். இதோட காஸ்ட் 6200 rupees. SSD பார்த்தீங்கன்னா சேம் அதே 240GB தான் போட்டிருக்கோம். இதோட காஸ்ட் 3000 rupees. ஹார்ட் டிரைவ்னு வரப்ப 1TB வந்து யூஸ் பண்ணிருக்கோம். இதோட பிரைஸ் 3000 rupees. பவர் சப்ளை 450 watt தான். இதோட பிரைஸ் 3000 rupees. கேபினெட்னு வரப்ப முன்னாடி பார்த்த அதே சிப்ட்ரானிக்ஸ் உடைய ஸ்ப்ரைன் அந்த RGB கேபினெட் பார்த்தோம்ல அந்த கேபினெட் 3000 rupees. இது எல்லாமே யூஸ் பண்ணா டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 32800 rupeesல உங்களுக்கு எல்லாமே அடங்கிடும். ஸோ இந்த லெவல் 2 பிசி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5000 இல்லை 6000 ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் ஸ்பீட் இன்னும் நல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கேட்டகரி வந்து சூஸ் பண்ணலாம். பிளஸ் அதிகமாக கேம் விளையாடுறவங்க வீடியோ எடிட்டிங்கும் அதிகமாக பண்றவங்க இந்த பிசி பில் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் நானும் பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்றது இந்த லெவல் 2 கேட்டகரி தான். யூஸ் பண்ணியிருக்க ப்ராசரும் மதர் போர்டும் லேட்டஸ்ட் டிஜின்றதுனால நீங்க ஈஸியாக அப்கிரேடும் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம பில் பண்ண லெவல் 1 அண்ட் லெவல் 2 அதாவது Ryzen 2nd gen அண்ட் Ryzen 3rd gen ப்ராசர் உள்ள பிசி. இது கேமிங்க்கும் வீடியோ எடிட்டிங்கும் பெர்ஃபார்மன்ஸ் என்ன மாதிரி இருக்கும், இதோட பெஞ்ச்மார்க் எப்படி ஸ்கோர் பண்ணிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெவல் 1 அதாவது Ryzen 3 2200G வித் 8GB RAM. இது வீடியோ எடிட்டிங்க்கு எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத Cinebench R20ல பெஞ்ச்மார்க் எடுத்து பார்த்துடலாம். பெஞ்ச்மார்க் 1359 பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. தென் GTA 5 ரன் பண்ணி கேமிங்க்கு எந்த அளவுக்கு இந்த ப்ராசர் பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபுல் HDல அதாவது 1080p ரெசல்யூஷன்ல நார்மல் செட்டிங்ல வச்சு நீங்க ப்ளே பண்ணீங்கன்னா அதிகபட்சமா 40 FPS வரைக்கும் போது மினிமம் 30 FPS வரைக்கும் நமக்கு கிடைச்சிருது. ஸோ உங்களுக்கு ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 33 FPSல இருந்து ஒரு 37 FPS வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. நமக்கு 30 FPS போதுமானது கேம் விளையாடுறதுக்கு. பட் நமக்கு 35+ FPS உங்களுக்கு கிடைக்குது. லெவல் 2 PC அதாவது Ryzen 3 3200G வித் 16GB RAM கூட பேர் பண்ணோம்னா வீடியோ எடிட்டிங் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தருது, எப்படி ஸ்கோர் பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ Cinebench R20ல நம்ம பெஞ்ச்மார்க் எடுத்தோம்னா 1475 பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. இது ரெண்டரிங் அண்ட் வீடியோ எடிட்டிங்கான பர்ஃபார்மன்ஸ். தென் அப்படி கேமிங் பார்த்தீங்கன்னா GTA 5 ஃபுல் HD செட்டிங்கில் அதாவது 1080 ரெசல்யூஷனில் எல்லா செட்டிங்ஸும் நார்மலில் வச்சு நம்ம ப்ளே பண்ணோம்னா நமக்கு மினிமம் 30 FPSலேருந்து அதிகபட்சமாக 40 FPS வரைக்கும் போகுது. ஆவரேஜாக உங்களுக்கு 33 FPSலேருந்து 35 FPS வரைக்கும் நமக்கு கிடைக்குது. ஸோ கேம் விளாட்றதுக்கு போதுமான ஒரு அதுவும் இந்த பட்ஜெட் ரேஞ்சில் இந்த அளவுக்கு FPS தரது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். இன்னும் உங்களுக்கு FPS வேணும்னா டிஸ்பிளே செட்டிங்ஸில் 720ல வச்சு நீங்கள் விளாண்டிங்கன்னா 45 FPS கூட உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இது ஒரு லோ பட்ஜெட்டில் பெஸ்ட்டான கேமிங் பிசி பில். ஸோ இப்போ 2200Gக்கும் 3200Gக்கும் ரெண்டுத்துக்குமே பெஞ்ச்மார்க் எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டுத்துக்கும் கேமிங் வைஸ் பெரிய டிஃபரன்ஸ் உங்களுக்கு எதுவுமே இல்லை. ஒரே மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணுது கேமிங் பொறுத்த வரைக்கும். பட் வீடியோ எடிட்டிங் அண்ட் ரெண்டரிங் சைடு வரப்ப உங்களுக்கு கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. Ryzen 3 3200Gல Cinebench R20ல 1475 பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. அப்படியே Ryzen 3 2200Gல பார்த்தீங்கன்னா 1359 பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்கு. ஸோ ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கூட இல்லை, ஒரு 5 to 8% தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல் டீடைலாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். நம்ம ரெண்டு கேட்டகரியில் பார்த்துருப்போம். அண்டர் 25,000ல ஒன்று பிளஸ் அண்டர் 34,000ல ஒன்று. ஸோ இது ரெண்டுமே நல்ல ஒரு பிசி பில் தான். என்கிட்ட ஒரு 25,000 தான் இருக்குது. அதுக்கு மேலே என்னால் செலவே பண்ண முடியாது சிபிக்கு. பிகாஸ் நீங்கள் வந்து செப்பரேட்டாக மானிட்டர் வாங்கி ஆகணும். மானிட்டர் ஒரு 6,000 ஒரு 7,000 கிட்ட உங்களுக்கு வரும். ஸோ அதனால் எனக்கு CPU 25,000 தான் என்னுடைய பட்ஜெட். அதுக்கு மேலே செலவே பண்ண முடியாதுன்றவங்க இந்த அண்டர் 25 செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த காம்பனண்ட்டை நீங்கள் வாங்கி பிசி வந்து பில் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எனக்கு பட்ஜெட் வந்து முன்ன பின்னா இருந்தால் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா ஒரு 5,000 கூட நான் போடுவேன், எக்ஸ்ட்ரா ஒரு 9,000 கூட என்னால் போட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா எனக்கு கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செகண்ட் கேட்டகரி அதாவது அண்டர் 35,000ல பார்த்தோம்ல, ஸோ அந்த பிசி தான் நான் உங்களுக்கு பர்சனலாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பிகாஸ் இது 2020 அண்ட் இப்போ நம்ம பிசி பில் பண்ணோம்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா சாஃப்ட்வேர் ப்ளஸ் நிறைய கேம்ஸ்லாம் வந்து ரன் ஆகணும். அப்படி பார்க்குறப்ப நமக்கு லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அந்த ப்ராசஸர் ப்ளஸ் மதர் போர்டு கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான மதர் போர்டு யூஸ் பண்ணிங்கன்னா ஃபியூச்சரில் நம்ம அப்கிரேடும் பண்ணிக்கலாம். இந்த அண்டர் 35,000ல இருக்கக்கூடிய மதர் போர்ட்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதில் 4 ஸ்லாட் வருது. ஸோ இந்த மாதிரி அட்வான்டேஜ்லாம் இருக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 9,000 போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு பிசியாக இருக்கும் இந்த அண்டர் 34,000ல இருக்கக்கூடிய பிசி. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி பார்த்தோம்ல, இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 to ஒரு 10% கிட்ட தான் டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க ப்ராசஸர் Ryzen 3 2200G
ப்ளஸ் Ryzen 3 3200G. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1500லேருந்து ஒரு 2500க்குள்ளே தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது. இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 8 to 10% ஸ்பீட் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் லேட்டஸ்ட் ஜென் இருக்க ப்ராசராக சூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஃபியூச்சர் யூஸுக்கு நல்லா இருக்கும். அதாவது Ryzen 3 3200G இதை வந்து சூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சர் யூஸில் நீங்கள் வந்து GPU கூட அடிஷ்னலாக எக்ஸ்டர்னலாக நீங்கள் வந்து வாங்கி போட்டுக்க முடியும். நல்ல கிராஃபிக்ஸ் கார்டெலாம் உங்களுக்கு ஒரு 13,000 14,000லேயே நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அடிஷ்னலாக உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கப்ப கிராஃபிக்ஸ் கார்டும் நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் யாராவது பிசி பில் பண்ணணும், அது கம்மி பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நீங்கள் வந்து பிசி பில் பண்ணலாம்னு பரவாயில்ல, இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க உங்களுக்கு பிசியை பற்றின நாலேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கெயின் ஆகும். ஸோ அதுக்காகவே இந்த வீடியோலாம் பார்க்கலாம். என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.